Hello guys, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது ஃப்ரீ ஃபயர் தமிழ் சேனல். நான் உங்கள் லோகேஷ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 1vs1 கேம் பிளே தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஏன் இதனால வீடியோ போடலன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோய்க்கு புஷ் பண்ணிருக்காங்க guys. ஹீரோய்க்கு புஷ் பண்ண பிறகு தான் நம்ம சேனலில் வீடியோ வரும். இப்போ உங்களுக்கு வீடியோ போட்டு ரொம்ப நாளாகவே நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் guys. 1vs1 டைமண்ட் 4ல் இருக்கேன். இன்னும் 250 பாயிண்ட் இருக்குது guys. எனக்கு 250 பாயிண்ட் எடுத்தோன்னா ஹீரோய்க்கு guys. ஹீரோய்க்கு போயிட்ட பிறகு உங்களுக்கு வீடியோ போடுறேன் guys. வாங்க 1vs1 கேம் பிளேவை பார்க்கலாம். இப்போ நம்ம யார் கூட 1vs1 போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கில்டு லீடர் கூட போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம கில்டு லீடர் கூட போகிறோம். இப்போ 1vs1 போட போகிறோம். வாங்க போகலாம். 66 லெவல் பிளேயரு நம்ம லீடரு. உங்களுக்கு கில்டு டூர் வேணுனாலும் சொல்லுங்கள் கைஸ். நம்ம கில்டில் இருக்க ஒரு மெம்பரையும் இன்ஸ்பெக்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். கேடி ரேஷியோ கில் ரேட் எல்லாமே. யாருன்னா நம்ம கில்டில் சேர்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சேர்த்து விட்றேன் கைஸ். நம்ம கில்டில் கேம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ கன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடடா க்ளோவல் வேறு வாங்க முடியாது போல். யாரெல்லாம் நேற்று வந்து டாப் அப் பண்ணி க்ளோவல் எல்லாமே எடுத்துட்டீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரீ ஃபயர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இருக்காருன்னா தெரியல. எங்கே இருப்பாரு? இருக்காரு, முடிச்சு விடலாம். ஹெட்ஷாட் அடிச்சு முடிச்சு விட்டேன். வாங்க அத்தனை வண்டி எப்படி தான் இருக்குன்ட்டு அவர் நம்மளை சாத்துறாரா இல்லை நம்ம அவர் சாத்துறோமான்னு பார்க்கலாம். நம்ம வெஸ்ட் வாங்கிக்கலாம். வெஸ்ட்டு தான் நமக்கு மெயினு. அதெல்லாம் நம்மளை முடிச்சு விட்ருவா போல். நம்ம வெஸ்ட் வாங்கிக்கலாம். இந்த ரவுண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி. இருக்காரு பார்த்துட்டேன். எங்க இருக்காருன்னு தெரியல. எங்கேயோ வெளியே ஓட்டார் போல. விட்டேன் கைஸ். மொத்தம் 4 ரவுண்ட் ஜெயிக்கணும் கைஸ். நாம வெஸ்ட் வாங்கிப்போம், மறுபடியும் ஹெல்மெட் வாங்கிப்போம். வேறு லாங் ரேஞ்சு கன்று வாங்கிக்கலாம் கைஸ். நம்ம லாங் ரேஞ்சே நம்மக்கிட்ட இல்லை. இப்போ லாங் ரேஞ்ச் வாங்கிக்கலாம். ஹீரோய்க்கு புஷ் பண்ண பிறகு நம்ம சேனலில் ஹீரோய்க்கு எப்படி ஈஸியாக புஷ் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ கண்டென்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் கைஸ். இந்த வீடியோ எங்கேயும் கட் பண்ணியிருக்க மாட்டேன், ஃபுல்லாக தான் போட்டிருப்பேன். முழுசாக பாருங்கள். அது ஓடுறா போல் ஆள் மிஸ் ஆகிட்டார். ட்ராக் ஹெட்ஷாட் விழுந்துருக்கு. மிஸ் ஆகிட்டார். க்ளோவல் அத்த டைம் வச்சுட்டாரு கைஸ். டேரக்டாக இப்போ அது வேறு எக்ஸாமைட் வச்சு பொலன்னு பொழக்கிறா போல். எங்கேயும் எஸ் ஆகிட்டார் கைஸ். எஸ் ஆகிட்டார். தோற்கார் தோற்காரு. எங்கெங்கேயோ க்ளோவல் போட்டு எப்படியோ ஓராருப்பா. பிசி போகும் பாடி வேறு லெவலில் ஹெட்ஷாட் விழுந்துருக்கோங்க கைஸ். க்ளோவல் மிஸ் போகலண்ணா. தோ இருக்கா போல ஆள். எனக்கு மிஸ் ஆகிட்டாரு. அத்தனை டைமில் க்ளோவல் டப்புன்னு அடிக்கிறாரு. வாங்கிட்டு இருக்காரு கைஸ். 3rd லெவலில் வாங்கிட்டு இருக்கா போல. இருங்க நம்ம ஒரு ட்ரிக் போவோம்.
அடி வேற லெவலில் வாங்குறாரு ஆள். பட் மெடிக்க சுற்றுறாரு. அந்த க்ளோவால் தான் ஓடிக்கணும், வேறு வழி இல்லை காய்ஸ். நாங்கள் ஜோனில் எலிமினேட் ஆக போகிறாருன்னு நினைக்கிறேன் காய்ஸ். காய்ஸ் எப்படி எலிமினேட் ஆகணும்னே தெரியல காய்ஸ். காய்ஸ் எப்படி எலிமினேட் ஆகணும்னே தெரியலங்க காய்ஸ். முடிச்சு விட்டார். அவர் கில்லு கூட எடுக்கலையா காய்ஸ். எப்படியோ எலிமினேட் ஆகிட்டு இருக்காங்க காய்ஸ். நான் ஃபோன்லேயும் மாட்டல, எப்படின்னா தெரியல காய்ஸ். தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அவர் ஒரு ரவுண்டு, நம்ம 2 ரவுண்டு. நாங்கள் இந்த மேட்ச் யார் ஜெயிக்கிறாங்க யார் வின் பண்ணுறாங்க கீழே கமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து நான் லைவாக பேசிகிட்டு இருக்கேன், எனக்கும் தெரியாது யார் ஜெயிச்சிருப்பாங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. லைவாக அப்படியே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டே வாய்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. எனக்கும் தெரியாது யார் ஜெயிச்சிருப்பாங்க. ஆள் அடிக்கிறாரு. சுற்றிட்டு வந்துடுறாருப்பா. சைடில் ஏறா போல. வெஸ்ட் வச்சிருக்காரு போல காய்ஸ். எமோட் போட்டு நம்மளே வெறுப்பேற்றி விட்டாரு. வாங்க பார்க்கலாம் இந்த ரவுண்ட் நாமளா அவரான்ட்டு. இப்போ ஈக்குவலாக இருக்குது. நான் 2 ரவுண்டு, லீடர் 2 ரவுண்டு இருக்கும். யார் வின் பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ கட் பண்ணாமல் போட்டது காய்ஸ். முழுசாக பாருங்கள். எத்தனை நிமிஷம் வரணும் ஒன்று தெரியல காய்ஸ். 10 நிமிஷம் வந்தாலும் முழுசாக பாருங்கள் காய்ஸ். லைக் பண்ணுங்க மறக்காம. நம்ம இப்படி சுற்றிட்டு போய் அடிப்போம். போனாலே தெரியல போட்டாரு. எந்தனோரு சுற்றி ஆனால் க்ளோவல் போட்டு கவர் பண்ணிக்கிறாருப்பா. நம்மளுக்கு க்ளோ வந்துட்டே வேலையாக போச்சு காய்ஸ். ஐயோ போட்டா முடிச்சு விட்டோம் காய்ஸ். நம்மக்கிட்ட வெஸ்ட் இருக்கு, நம்ம முடிச்சு விட்டோம். இன்னும் ஒரு ரவுண்ட் நம்ம ஜெயிக்கணும். லீட்ரு இன்னும் 2 ரவுண்ட் ஜெயிக்கணும் காய்ஸ். யார் ஜெயிச்சிருப்பாங்கன்ட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லாங் ரேஞ்ச் கண்ணை ஃபஸ்ட்டு வாங்குவோம். நாம் வெஸ்ட் அப்டேட் பண்ணுவோம். மொத்தம் ஒர்க் விட்டார். வெஸ்ட்டு மொத்தம் அப்டேட் பண்ணிட்டோம். இந்த ரவுண்ட் நம்ம ஜெயிப்போமா இல்லை லீடர் ஜெயிப்பாரான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எனக்கு 250 பாயிண்ட் சீரை புஷ் பண்ணேன். புஷ் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறாங்க. சீரை எப்படி ஈஸியாக புஷ் பண்ணுறது வந்து நாங்களும் உங்களுக்கு எப்படி புஷ் பண்ணோம், கஷ்டப்பட்டு புஷ் பண்ணணும், எப்படி வீடியோ லிங்க் வரும் நம்ம சேனலில். யாருன்னா என் கூட புஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என் ஐடி சொல்கிறேன். ஐடி டிஸ்கிரிப்ஷனில் தரேன் காய்ஸ். 20 காசு கொடுங்க, சேர்ந்து ப்ளே பண்ணுவோம். சீரை புஷ் பண்ணணும்னு நினச்சிங்க மட்டும். ஹெட்ஷாட் அடிச்சிட்டார் காய்ஸ். ஹெட்ஷாட் அடிச்சிட்டாரு. நம்ம க்ளோவால் போகிறதுக்குள்ளே முடிச்சு விட்டார் காய்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம மெயினாக வெஸ்ட்டு வாங்கிப்போம். அதுதான் நமக்கு ப்ளஸ்ஸு. இப்போ யார் ஒரு ரவுண்ட் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வின்னு காய்ஸ். ஒரே ஒரு 1 ரவுண்டு இருக்குது. நானாக அவரா பார்க்கலாம் வாங்க. பிக் மூமெண்ட் காய்ஸ். இது யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம் வாங்க. நான் தோற்றுனாலும் இந்த வீடியோ நம்ம சேனலில் வரும் காய்ஸ். ஜெயிச்சிங்களா தான் போகணுன்ட்டு இல்லை, தோற்றுனாலும் வீடியோ வரும் காய்ஸ் நம்ம சேனலில். அது லைவாக ரெக்கார்ட் பண்ணுறேன். ஏட்டாரு சாட்டுறது ஏட்டாரு. பார்த்துட்டேன் காய்ஸ்.
அடிச்சு வெளுன்னு நினைக்கிறாரு guys நம்ம லீடர். நம்ம கொஞ்சம் குயிக்காக அடிக்க ட்ரை பண்ணலாம். ஒரு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம பாய் பாய் guys.